வணக்கம். இன்றைய நாள் ஒரு புதுவிதமான நாளாக தமிழகத்தில் இருந்திருக்கோம். மக்கள் என்ன நினச்சாங்க அப்படின்னு தெரியல. இருந்தால் கூட எதையோ நினச்சி எதையோ எதிர்பார்த்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அது அவங்களுக்கு கிடைக்கணும், அவங்க நினச்சது நிறைவேறணும்னு மெயினாக கடவுளை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். வெயிட் அண்ட் சீ, பார்க்க வேண்டியதான். எது வந்தாலும் எதற்குமே இப்படி தான் அப்படி தான் நம்ம எதையுமே முடிவு பண்ணிட முடியாது. பார்க்கலாம். நல்லது நடந்தால் நமக்கு சந்தோஷந்தான். அப்புறம் மே 5 என் தம்பிக்கு பிறந்தநாள். அவன் எங்கள் அப்பா எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு எப்படின்னா, 3 பொண்ணுங்க. நாங்கள் வெயிட் பண்ணி பையன் பிறப்பான்னு வெயிட் பண்ணி 3 பொண்ணை பெற்றுட்டாரு. பெற்றதுக்கப்புறம் தம்பி. நான் கூட அப்பப்போக்கி அப்பாவை கிண்டலாக கேட்பேன், ஏன்பா என்ன கேட்காம எதுக்குப்பா இத்தனை பேரை பெற்றீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு கிண்டல் பண்ணுவேன். அப்பா சிரிப்பார். எப்போவுமே நான் அது மாதிரி கிண்டல் பண்ணுவேன். ஏதாவது வெட்டிங் டே, பர்த்டே எல்லாம் நடக்கிறப்போ நடந்துகிட்டே இருக்கும். அப்போல்லாம் அப்பா ஒன்றுமே சொல்ல மாட்டார். அப்படி லைட்டாக ஒரு ஸ்மைல். அந்த ஸ்மைலை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அந்த ஸ்மைலில் அவ்வளோ அர்த்தம் இருக்கும். எங்கள் அப்பா கோபமாக இருந்தாருன்னா எப்படி இருப்பார், அவர் கொஞ்சம் ஜாலியாக இருந்தாருன்னா எப்படி இருப்பார் அப்படிங்கிறதுலாம் கிட்டத்தட்ட இப்போ அது மாதிரி அதிக கோவத்தை மட்டும்தான் என் தம்பிகிட்ட பார்க்க முடியுது. எங்கள் அப்பா அளவுக்கு அவன் பொறுமை இல்லை. இருந்தால் கூட அவன் லைஃப்பை முக்கால்வாசி எங்களுக்காகவே விட்டுட்டான். எங்களுக்காகவே இருக்கான், எங்கள் பிள்ளைங்களுக்காக இருக்கான், வாழ்ந்துட்டுருக்கான். அதுக்கெல்லாம் அவனுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரில. அவன் நல்லபடியாக இருக்கணும். கடவுள் அப்பா மேலேருந்து அவனுக்கு எல்லா வளங்களையும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணணும். அவன் அப்பா எங்கள் கூட தான் இருக்கார். இருந்தாலும் இந்த பிறந்தநாளில் நாளைக்கு அவனுக்கு பிறந்தநாள். அந்த பிறந்தநாள் இதில் அவனுக்கு மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்கள் நடக்கணும். வாழ்க்கை முழுக்க இந்த வருஷம் அவனுக்கு இதுக்கப்புறம் வரப்போகிற வருடங்களும் அவனுக்கு ரொம்ப நல்லதாக பிடிச்சதாக அமைஞ்சு நிம்மதியாகவும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையும் அவன் வாழணும்னு நான் இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன்.